Hello friends, welcome to our channel. Friends, இந்த மாதிரி ஒரு முறை உங்க வீட்லயும் ரசம் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே இதே மாதிரி தாங்க ரசம் செய்வீங்க. அந்த அளவுக்கு வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க. சளி, இருமல், நெஞ்சு சளி இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ரசம் வச்சு குடிச்சிட்டு வரும்போது கண்டிப்பா வந்துட்டு பலனளிக்க கூடியதா இருக்குங்க. இப்ப வந்துட்டு நெல்லிக்காய் சைஸ்ல புளி எடுத்துக்கலாங்க. அதை ஒரு பாத்திரத்துல வந்துட்டு கொஞ்சமா தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அது அப்படியே ஊறட்டும். அடுத்ததா ஒரு தக்காளி பழத்தை எடுத்து இந்த மாதிரி நல்லா நசுக்கி விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி ரசம் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருமே விரும்பி சாப்பிடக்கூடியதா இருக்குங்க. அடுத்ததான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்ஸி ஜார்ல வந்துட்டு இப்ப நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு குறுமிளகு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் சீரகம், பூண்டு வந்துட்டு தோல் உரிக்காததா ஒரு 9 பல்லு வந்துட்டு சேர்த்துக்கலாங்க. 9-10 பல் சேர்த்துட்டு கூடவே தனியா வந்துட்டு 1/2 ஸ்பூன், கறிவேப்பிலை சிறிதளவு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிடலாங்க. இதை ரொம்ப நைஸா அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி கொரகொரப்பா அரைச்செடுத்தா போதுங்க. இப்ப நம்ம அரைச்செடுத்ததை வந்துட்டு அப்படியே தனியா வச்சுக்கலாம். இந்த சைட் பாத்தீங்கன்னா பாருங்க, புளியெல்லாம் வந்துட்டு நல்லா ஊறிடுச்சு. அதுலயே வந்துட்டு 1 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சிருக்கேன். அதையும் வந்துட்டு இப்ப நம்ம நசுக்கி வச்சிருக்க தக்காளி கூட சேர்த்துக்கலாம். அந்த புளி தண்ணியும் இப்ப சேர்த்தாச்சுங்க. இது கூடவே வந்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன் இதுல. அடுத்ததா இதுல வந்துட்டு நம்ம இப்ப அரைச்சு வச்சிருக்கிறத எடுத்து அப்படியே உள்ள சேர்த்தரலாம். நம்ம அரைச்சு வச்சிருக்க விழுதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ரசம் செஞ்சிருக்க மாட்டோம். செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அவ்வளவு சூப்பரான டேஸ்டா இருக்குங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. மேலால வந்துட்டு கொஞ்சமா மல்லித்தலை சேர்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம அடுப்புலயே வைக்கல. இப்ப பாருங்க, இதை நல்லா கலந்து விடுங்க. நம்ம நெஞ்சு சளியெல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரி ரசம் வச்சு நம்ம குடிச்சோம்னா வந்துட்டு நமக்கு கண்டிப்பா பயனளிக்க கூடியதா இருக்குங்க. இப்ப வந்துட்டு நம்ம ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு சின்ன பேனை அடுப்புல வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா சிறிதளவு கடுகு அதுல சேர்த்துக்கலாங்க. பாருங்க, கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்ததான் சீரகம் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே மிளகாய் வத்தல் ஒரு 4 எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். சிறிதளவு கறிவேப்பிலை. இது வதங்கினதுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா பெருங்காயம் கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கூட இருந்துச்சுன்னா சிறிதளவு சேர்த்துக்கலாம். அடுத்ததா இந்த தாளிப்பை வந்துட்டு நம்ம இதுக்குள்ள ஊத்திக்கலாங்க. ஊத்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்து நம்ம அடுப்புல வச்சிடலாங்க. நம்ம இது வரைக்கும் உப்பு சேர்க்கல. கடைசியா தான் வந்துட்டு நம்ம ரசம் செய்யும் போது உப்பு சேர்க்கணுங்க. அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஸ்லோல தான் வந்துட்டு நமக்கு அப்படியே மீடியமா வந்துட்டு இது வரணும், வெந்து வரணும். கொதிச்சிடக்கூடாதுங்க ரசம் என்னைக்குமே. இந்த மாதிரி ரசம் செஞ்சோம்னா வந்துட்டு அப்படியே வீடே வந்துட்டு அவ்வளோ மணக்குங்க. இப்ப எங்க வீடு ஃபுல்லாவே வந்துட்டு இந்த மனம், ரசத்தோட மனம் தாங்க இருக்கு. ரொம்பவே அருமையா இருக்கு. எப்படா ரசம் ரெடி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ரசம் செஞ்சு நம்ம சாப்பிடும் போது நமக்கு குழம்பெல்லாம் தேவையே படாதுங்க. நம்ம ஃபுல்லாமே வந்துட்டு ரசமே ஊத்தி சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட் கண்டிப்பா கிடைக்குங்க. ரசம் வந்துட்டு கொதிக்கிறதுக்கு முன்னாடி இறக்கிடணும். அப்பதான் வந்துட்டு அது ஒரு ஃபுல் டேஸ்ட் வந்துட்டு நமக்கு கொடுக்கும். இப்ப பாருங்க, அப்படியே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமா நொரக்கட்ட ஆரம்பிக்குதும். இன்னும் கொஞ்சம் நொரக்கட்டி வரணும் நமக்கு. நம்ம கல்யாண வீடுகள் எல்லாம் செய்யற ரசம் மாதிரியே இது இருக்கும். ரொம்பவே நல்லா இருக்கும். நம்ம நார்மலா வீட்டுல செய்யற ரசத்துக்கும் இந்த மாதிரி செய்யற ரசத்துக்கும் கண்டிப்பா டிஃபரெண்டா இருக்குங்க. செஞ்சு பாருங்க. இப்ப பாருங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நுர கட்டிட்டு வருது. சைட்ல எல்லாம் பாருங்க இந்த மாதிரி கொஞ்சமா பபிள்ஸ் வரணும். ரொம்ப கொதிச்சிடக்கூடாது. சைட்ல பாருங்க அப்படியே பபிள்ஸ் வருது, நுரையும் கட்டிடுச்சு.
இந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணிடலாம்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி வச்சுக்கோங்க. இப்ப வந்துட்டு நம்ம உப்பு சேர்க்கல இல்லையா, இதுக்கப்புறமா வந்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, ரசத்தை பார்க்கும் போதே அப்படியே எடுத்து சாப்பிடணும் போல கண்டிப்பா எல்லாத்துக்குமே தோணும். ரொம்பவே நல்லா வந்திருக்கு. தேவையான அளவு இப்போ உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப சூப்பரான மனம் வருதுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரொம்ப ரொம்ப அருமையான ரசம் நம்ம வீட்லயும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.